சார் பட் பொதுவாக ஒல்லியா இருக்கவங்க கூட நிறைய பேர் கொரட்டை விட்டு நான் பார்த்திருக்கேன். இந்த உடல் பருமனும் இந்த கொரட்டை விடுறதுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ ஒல்லியா இருக்கவங்க கொரட்டை விடுறதுக்கான காரணம்? ஸோ கொரட்டையோட பேசிக்கா ஒரு பெத்தாலஜி பார்த்துக்கலாமே. நம்ம மூச்சுக்குள்ள எங்கெல்லாம் நம்ம உடம்புல காத்து உள்ள போயிட்டு வெளியில வருதோ தட் இஸ் ஏர்வே. ரைட், மூக்குல ஆரம்பிச்சு தொண்டையில அதுக்கப்புறம் லங்ஸ்ல வரைக்கும் போறது தான் ஏர்வே. போற ட்ராக்ல ஏதாவது ஒரு இடத்துல நார்மல் சைஸை விட சின்னதா ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா அந்த ஏரியாவிலேயே போயிட்டு வரப்போ ஒரு சவுண்ட் கிரியேட் பண்ணுது. வெயிட் கூடும்போது கழுத்துல நடக்குது. சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா இங்க மூக்கு தண்டுவட செப்டம்னு சொல்லுவோம், அது மொத்தமா வளைஞ்சிருக்கும். ரெண்டு பக்கத்துக்கு நடுவுல இருக்கணும், அது மொத்தமா வளைஞ்சிருக்கும். அப்போ மொத்தமா வளைஞ்சிருக்கிறப்ப என்ன ஆகும், ஒரு பக்கம் போற காத்து கம்மியா இருக்கும், அப்ப அந்த இடத்துல போறப்ப கொரட்டை வரும். சில பேருக்கு மூக்குக்கு பின்னாடி இருக்கிற ஏரியா டான்சில்னு சொல்லுவோம், அடினாய்டுன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நார்மல் சைஸை விட பெருசா இருக்கும். இது எங்க ரொம்ப காமனா இருக்கும்னா குழந்தைங்களுக்கு இருக்கும். குழந்தைங்களுக்கு அடினாய்டோட சைஸ்லாம் ரொம்ப பெருசா இருக்கும். அப்ப பெருசா இருக்கிறப்போ அது போயிட்டு மூச்சுக்குள்ளாயே கம்ப்ரஸ் பண்ணும். அப்ப அது வழியா போறப்போ சவுண்ட் கிரியேட் பண்ணும். இதுக்கும் வெயிட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, இது அனாட்டமிக்கல் டிஃபரன்சஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு செப்டம் டிவியேஷன், டான்சில் என்லார்ஜ்மெண்ட், அடினாய்டு என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்போது வெயிட் நார்மலா இருந்தாலும் ஸ்னோரிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு.